வெல்கம் டு ஈஸி குக்கிங். இன்னைக்கு கோபி ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கோஸு நல்லா துருவி எடுத்திருக்கேன் ஃபைனா. ஒரு 1/2 ஸ்பூன் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்ச் கரம் மசாலா எடுத்திருக்கேன். 1/2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். மைதா, இது கார்ன்ஃப்ளவர். இப்போ தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துச்சு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் இதில் வந்து ஆட் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை பிசையறதுக்குள்ள நம்ம எண்ணெயை தவால ஊற்றி வச்சிடலாம். அது பிசையறதுக்குள்ள எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு பொருளாக இதில் சேர்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். அடுத்து கரம் மசாலா, அடுத்து சில்லி பவுடர், இப்போ மைதா 2 ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூன் சேர்க்க போகிறோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ கொஞ்சம் பிசைஞ்சு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் நம்ம கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூனு, மைதா 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவரும் மைதாவும் ஈக்குவல் குவான்டிட்டியில் சேர்த்துக்கணும். சம அளவு, நீங்கள் ரெண்டுமே வந்து சம அளவு ஒரு கப் எடுத்தாலும் சம அளவு சேர்த்துக்கணும். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நம்ம பால் பிடிக்கிற அளவுக்கு நம்ம ஃப்ளோர்ஸை ஆட் பண்ண வேண்டி வரும். இப்போ இதில் நான் சொல்ல மறந்துட்டேன், ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது முற்றிலும் ஆப்ஷனல் தான். உங்களுக்கு கலர் கடையில் செய்கிற மாதிரியே கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இல்லை தேவையில்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட செய்யலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு நல்லா. இப்போ பால்ஸ் பண்ணி போட்டுடலாம் வாங்க. பால்ஸ் எல்லாத்தையும் நம்ம சின்ன சின்னதாக ஒட்டி போட்டாச்சு. இப்போ வெந்துட்டுருக்கு. இது ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம 10 நிமிஷத்தில் 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு கோபி ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடும். நம்மளுக்கு இப்போ கோபி ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ நம்ம கோபி ரைஸ் செய்ய போகிறோம். கோபி ரைஸ்க்கு இவ்வளோ பெருசாக நம்ம பால்ஸ் போட்டிருந்தோம் இல்லையா கோபி, நம்ம இப்படியே வந்து தாளிக்கிறதுக்கு போட்டோம்னா வந்து குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால இது எல்லாமே வந்து 2 பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம தாளிக்கலாம் வாங்க. இப்போ நம்ம அந்த கோபி எல்லாத்தையுமே வந்து 2 பீஸாக வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ கோபி ஃப்ரைட் ரைஸ் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். கோபி இப்போ நம்ம செஞ்சது, ஒரு சின்ன பீஸ் பட்டை, ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா பொடி,
கடுகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பூண்டு வந்து நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம், 4 பச்சை மிளகாய், ஒரு கேரட், கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு, 1 கப் அளவுக்கு இலைக்கோசு எடுத்திருக்கேன், ஒரு கேப்சிகம் எடுத்திருக்கேன். இப்போ தாளிச்சிடலாம் வாங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம கோபி செஞ்சு எடுத்த வானல்லையே திருப்பி வச்சிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். பட்டை ஒரு துண்டு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு, இப்போ வெங்காயத்தை சேர்த்துடலாம். இப்போ குடமிளகாய் சேர்த்துடலாம். கோசு சேர்க்க போகிறோம். கோசும் குடமிளகாவும் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஆஃப் பாயில் வதங்கினா போதும். ஆஃப் பாயில் ஆன பிறகு நம்ம கேரட் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக தான் கேரட் சேர்க்கணும். இப்போ நம்ம இந்த காய்கறிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக சால்ட் சேர்த்துடலாம். சாதம் போட்டு கிளறப்போ நம்ம சாதத்துக்கு தகுந்த மாதிரி சால்ட் அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ காய்கறி ஓரளவுக்கு பாதி அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நம்ம அப்புறமா கேரட் சேர்த்துடலாம். இப்போ கேரட் சேர்க்க போகிறோம். கேரட் சேர்த்து ஓரளவுக்கு வதக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம இந்த கோபிங்க சேர்த்துடலாம். இப்போ கோபியும் போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கரம் மசாலா சேர்த்துடலாம். கரம் மசாலா வந்து லாஸ்ட்டில் தான் சேர்க்கணும். எப்பவுமே எந்த டிஷ்ஷில் சேர்த்தாலும் நீங்கள் லாஸ்ட்டில் சேருங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். கோபி எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாதத்தை போட்டு கிளறிட வேண்டியதுதான். வடித்து வச்சுருக்கிற சாதத்தை கொட்டி பத்தே நிமிஷத்தில் நம்மளுக்கு கோபி ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம கோபி நான் முதல்ல சொன்ன மாதிரி கோபி வந்து நைட்டே கூட நீங்கள் செஞ்சு வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு 10 நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ணிடலாம் ஃப்ரைட் ரைஸை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ஈஸியாக சமைங்க, இஷ்டப்பட்டு சமைங்க. தேங்க்யூ.